Dear students, I happily welcome you all to our coding theory class. Students, today we are going to study section 3.2 perfect codes. So last class we have seen some bounds for codes, lower bound, upper bound, etc. We have seen. Today we are going to see what is mean by a perfect code. When can a perfect code exist, etc. We are going to see in this class. First, let us give the definition of perfect code. A code of length n and odd distance d is equal to 2t plus 1. Code ka length n, distance d is equal to 2t plus 1. The distance on the odd distance, right? It is said to be a perfect code. If c attains the Hamming code. अब हैमिंग कोड रखिए हैमिंग कोड इज इक्वल टू मॉडुलस ऑफ सी इज इक्वल टू 2 पावर एन डिवाइडेड बाय एन सी 0 प्लस एन सी 1 प्लस एक्सेट्रा प्लस एन सी टी அந்த கோட் இன்இக்வாலிட்டி இல்லாம ரெண்டு சைடுலயும் ஈக்குவல் டு அப்படினு அட்டைன் ஆகும் அட்டைன் ஆயிச்சுனா தட் கோட் இஸ் a பெர்ஃபெக்ட் கோட் அப்படினா இப்போ மாடுலஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஒரு வேல்யூ நம்ம கால்குலேட் பண்றோம் அது 2 க பவரா இருக்கு 2 க பவர் சம் n அப்படி இருந்துனா கோட் இஸ் a பெர்ஃபெக்ட் கோட் அப்படினு சொல்றோம் சோ அப்ப k பவர் n எடுத்தீங்கனா தட் இஸ் a பெர்ஃபெக்ட் கோட் ஏனா k பவர் n உள்ள நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் எவ்வளவு 2 பவர் n சோ k பவர் n இஸ் a பெர்ஃபெக்ட் கோட் சோ தென் ப்ராப்ளம் Example 3.2.3. Can there exist perfect code for n is equal to 7 and d is equal to 3? N value kuduthirukanga, d value kuduthirukanga, d is equal to 2t plus 1 podumbodhu you can calculate t. Kadachachina, ini andha Hamming code la idha substitute pannu. Adhaavadhu modulus of c is equal to 2 power n divided by nc 0 plus nc 1 plus nc 2 plus etcetera plus nct இதல சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு இந்த சிம்பிளிஃபை பண்ணக்கூடிய வேல்யூ வந்து 2 க சம் பவரா வரும் 2 பவர் 3 இல்லனா 2 பவர் 4 இல்லனா 2 பவர் 5 எப்படி வந்தாலும் சரி வந்துச்சுனா நம்ம என்ன சொல்லலாம் தேர் எக்ஸிஸ்ட் a perfect code like this right so 2 க பவரா நம்ம எழுத முடியலனா தட் கோட் இஸ் நாட் a perfect code அது மட்டும் நீங்க மனசுல வச்சிட்டா போதும் 2 க பவரா எழுத முடிஞ்சிருச்சுனா கோட் இஸ் a perfect code if not the code is not a perfect code okay So in the same way, you can do example 3.2.4, then exercise 3.2.6 hours. Okay. So that much is in this section. So next one is section 3.3 Hamming codes. Section 3.3 Hamming codes. So definition for Hamming code: a code of length n is equal to 2 power r minus 1. Code of length n is equal to 2 power r minus 1, where r is greater than or equal to 2. Right? Length 2 power r minus 1 are given. Having parity check matrix H, whose rows consist of all non-zero vectors of length r, is a Hamming code. Example 3.3.1. So it's a bigger one, lengthier one example, and hence I am dividing this into 2 or 3 parts. So divide பண்ணிட்டு உங்களுக்கு அதை சொல்லி. So first part, write a parity check matrix for a Hamming code of length is equal to 7. So code எல்லாம் உங்களுக்கு கொடுத்துக்க மாட்டாங்க. எல்லாமே நம்ம தான் find out பண்ணோம். Code the length மட்டும் கொடுத்துறாங்க. Hamming code of length n, length n is equal to 7. Right? Aba adhula irundhu you must write a parity check matrix. Length n is equal to 7. Length ku formula enadhu 2 power r minus 1 is equal to 7. Aba idhula irundhu neenga r ku enna varum appdi kandupidikkanum. 2 power r simplify pannumbodhu r ku value vandhu 3. 2 cube minus 1 is 8 minus 1 that is okay. Aba r ku 3 kedachaachuna
अपनी ये ना चला डायरेक्टली चल मैट्रिक्स है ही चल रही है आज रोड़ा ओवर रोड के लेंथ अपनी इनको थ्री आर ओवर रोड क्यों लेंथ अपनी इनको थ्री आर अपन डायरेक्टली चल मैट्रिक्स कंडेंस अरे ये बड़ा कालम सिर्फ़ डायरेक्टली चल मैट्रिक्स है थ्री कालम सिर्फ़ इधर रोम्बा तो अपन इनका पैरिटी चेक मैट्रिक्स अभी वर्णन करेंगे जेनिक वैल्यू अवलवे सब नंबर ऑफ कॉलम्स अवलवे थ्री अब पैरिटी चेक मैट्रिक्स अभी इनको सेवन बाय थ्री मैट्रिक्स ओके पैरिटी चेक मैट्रिक्स सेवन बाय थ्री मैट्रिक्स एन इज इक्वल टू सेवन नंबर ऑफ कॉलम्स थ्री अब सेवन बाय थ्री मैट्रिक्स अब इधर एन इक्वल क्या सो इट इज इक्वल टू सेवन बाय थ्री इधर एन के इज इक्वल टू फोर डिराइव பண்ணிட்டோம் ओके चेक मैट्रिक्स का नंबर ऑफ कॉलम्स எவ்வளவு 3 அப்ப பேரிட்டி செக் மேட்ரிக்ஸ் என்ன ஃபார்முலா இருக்கும் x i ன்ற ஃபார்முலா அப்ப முதல்ல ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் எடுக்கணும் அப்ப கॉलम्स நம்பர் ஆஃப் கॉलम्स 3 ஆனதனால ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் எப்படி இருக்கும் 3 பை 3 மேட்ரிக்ஸ் சார் ரைட் 1 0 0 0 1 0 0 0 ரைட் சோ இது ஐடென்டிட்டி இனி மேலே எவ்வளவு உண்டு 4 ரோஸ் உண்டு 4 ரோஸ் ஆனா ஏதாவது நான் ஜீரோ வேல்யூஸ் போட்டு நீங்க ஃபில் அப் பண்ணலாம் சோ எது நீங்க போட்டாலுமே எல்லாமே ஈக்குவலன்ட் மேட்ரிக்ஸஸ் தான் வரும் வேரிட்டி செக் மேட்ரிக்ஸ் ஓவர் தங்கள ஓவர் வேல்யூ போட்டீங்க ஆனா எல்லா மேட்ரிக்ஸஸும் ஈக்குவலன்ட் சோ யூ கேன் ஹேவ் எனி வேல்யூ சோ ஏதாவது ஒரு வேல்யூ போட்டு ஃபில் அப் பண்ணிக்கோங்க தட் இஸ் வேரிட்டி செக் மேட்ரிக்ஸ் சோ அப்ப நம்ம சேம் எக்ஸாம்பிளை கண்டினியூ பண்ணுவோம் ரைட் எ ஜெனரேட்டர் மேட்ரிக்ஸ் இன் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் ஃபார் எ ஹேமிங் கோட் ஆஃப் லெங்த் சம் லெங்த் 7 க்கு பேரிட்டி செக் மேட்ரிக்ஸ் எழுதிட்டோம் இது இதுல இருந்து ஜெனரேட்டர் மேட்ரிக்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லிருக்காங்க சோ எல்லா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் நம்மளாகவே தான் ஹேமிங் கோடுக்கு பேரிட்டி செக் மேட்ரிக்ஸ் எழுதணும் அதுல இருந்து ஜெனரேட்டர் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கணும் இல்லாதே கண்டுபிடிச்சிடணும் ரைட் சோ அப்ப பேரிட்டி செக் மேட்ரிக்ஸ் நம்ம தெரியும் x i x i அப்படிங்கற ஃபார்ம்ல நம்ம எழுதிட்டோம் அப்ப நமக்கு ஜெனரேட்டர் மேட்ரிக்ஸ் என்ன ஃபார்ம்ல வரும் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல i x சரி இனி எல்லாரும் ஆர்டர் சோ எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்திருந்தேன் x க்கு ஆர்டர் எப்படி இருக்கும் k cross n minus k மேட்ரிக்ஸ் x க்கு ஆர்டர் k cross n minus k மேட்ரிக்ஸ் சோ அங்க k க்கு வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்ப x க்கு வேல்யூ என்ன வரும்னா சிம்பிளிஃபை பண்ணி பாக்கும்போது 4 cross 3 மேட்ரிக்ஸ் இங்க இருக்கும் லைக் தட் x ஏதோ ஒரு வேல்யூ இங்க போட்டுக்கலாம் அது ப்ராப்ளம் இல்ல 4 cross 3 மேட்ரிக்ஸ் எஸ் G வந்து என்ன மேட்ரிக்ஸ் இருக்கும் G is K cross N மேட்ரிக்ஸ் K cross N மேட்ரிக்ஸ் K க்கு வேல்யூ வந்து 4 N க்கு வேல்யூ எவ்வளவு அப்ப ஜெனரேட்டர் மேட்ரிக்ஸ் எழுதும்போது நம்ம கேர்ஃபுல்லா இங்க எழுதணும் 4 ரோஸ் 7 காலம்ஸ் 4 cross 7 மேட்ரிக்ஸ் சரி முதல்ல I வரணும் அதுக்கு அப்புறம் தான் X வரணும் ரைட் சோ முதல்ல I அதுக்கு அப்புறம் X சோ அப்ப x க்கு வேல்யூ போடுவோம் x க்கு வேல்யூ என்ன நமக்கு 4 cross 3 matrix சோ நீங்க எந்த வேல்யூ வேணாலும் போட்டுக்கலாம் நான் இங்க போட்ட வேல்யூ போட்டுக்கறேன் 1 1 1 then 1 1 0 1 0 1 then 0 1 1 ஓ انا x போடு இது மீதி உள்ள இடத்துல நீங்க என்ன போடணும் ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் போடு இந்த நம்பர் ஆஃப் ரோஸ் எவ்வளவு 4 ஆ இருக்குங்க ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் எப்படிப்பட்ட மேட்ரிக்ஸா இருக்கும் 4 பை 4 மேட்ரிக்ஸா இருக்கும் அங்க உள்ள ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் எடுத்து போடக்கூடாது 4 ரோஸ் இருக்கனால we will have 4 பை 4 ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் 1 0 0 0 0 1 0 0 0 0 1 0 0 0 0 1 right it will be the ஐடென்டிட்டி so this is our generator matrix so we have derived parity check matrix and we have derived generator matrix then so அதே எக்ஸாம்பிள தான் திரும்ப கண்டினியூ பண்றோம் construct an sta for a hamming code of length 7 and use it to decode one message
So, one learning code of main use and you want to know the part, right? So, if you have to use SDA. So, SDA is a table that we can calculate. Post-set leader syndrome. Two columns are a table that construct. You can tell me what you want to do. So, what do we do first? Parity check matrix in previous example. Generator matrix in previous example. We calculate. So, generator matrix in the now we need code. Code தெரிஞ்சானா கோசெட் கண்டுபிடிக்க முடியும். கோசெட்ல எத்தனை கோசெட் வருமோ அதையெல்லாம் முதல்ல லிஸ்ட் பண்ணலாம். அப்ப முதல்ல கோட் எழுதணும். கோட் எழுதுங்க எப்படி எழுதுவீங்க? ஜெனரேட்டர் மேட்ரிக்ஸ்ல உள்ள ரோஸ் எல்லாம் சேர்ந்து பேசிஸா ஃபார்ம் பண்ணோம். அப்ப அதுல இருந்து லீனியர் ஸ்பான் ஆஃப் எஸ் எழுதணும். 0 வேர்ட் எழுதணும். எஸ் ல உள்ள எல்லா வேர்ட்ஸ் எழுதணும். 2 ஆட் பண்ணி எழுதணும். 3 ஆட் பண்ணி எழுதணும். 4 ஆட் பண்ணி எழுதணும். சோ எல்லாத்தையும் எழுதும் போது யூ வில் ஹேவ் த கோட் சி. அப்ப கோட் கிடைச்சாச்சுன்னா அப்ப இந்த கோசெட்ஸ் எல்லாம் எடுக்கலாம். கோசெட்ஸ் கால்குலேட் பண்றது எக்ஸாம்பிள் 2.10.5 ல இருக்கு பாத்துக்கோங்க. சோ இதுக்கு வந்து 8 டிஃபரண்ட் கோசெட்ஸ் வர. சோ அந்த ஃபார்முலா போட்டு நீங்க கண்டுபிடிக்கணும். அப்ப அந்த 8 டிஃபரண்ட் கோசெட்ஸை முதல்ல நீங்க லிஸ்ட் பண்ணுங்க. ஓகே? தென் லிஸ்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு கோசெட்டையும் முதல்ல உள்ள ஃபர்ஸ்ட் கோசெட்டை எடுங்க. அதுக்கு கோசெட் லீடர் கண்டுபிடிங்க. கோசெட் லீடர் என்னது? கோட் வேர்ட் ஆஃப் மினிமம் வெயிட். லீஸ்ட் வெயிட் உள்ளது கோசெட் லீடர். அதை எடுக்கணும். தென் ஏதாவது ஒரு வேர்ட் அந்த கோசெட்ல இருந்து W சொல்லி ஏதோ ஒரு வேர்டை எடுங்க. சோ W ஹைட் சிண்ட்ரோம் கண்டுபிடிங்க. சோ அது ஓகே. தென் டேக் தி செகண்ட் கோசெட். அதே மாதிரி கோசெட் லீடர் எழுதுங்க. டேக் எனி வேர்ட் W, கால்குலேட் சிண்ட்ரோம் W ஹைட். ஓகே, லெட் இட் பீ தேர். சிமிலர்லி இன் தி சேம் வே யூ கால்குலேட் ஃபார் ஆல் தி 8 டிஃபரண்ட் கோசெட்ஸ். எல்லாத்துக்கும் கோசெட்ஸ்க்கு எழுதிட்டீங்கன்னா கடைசியாக நமக்கு என்ன எழுதிடலாம்? SDA, ரைட்? ஸோ அந்த அரே டேபிளை நம்ம க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ டேபிள் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் மெசேஜை டீகோட் பண்ணணும். நமக்கு ப்ராப்ளத்தில் கொடுத்துருக்கக்கூடிய W மெசேஜ் எடுங்க. கால்குலேட் WH. WH கண்டுபிடிச்சிட்டு அது அந்த சிண்ட்ரோம் டேபிளில் போயிட்டு எத்தனாவது ஆட்டு இருக்குன்னு பாருங்க. நான் ஒரே ஒரு இதுக்கு பண்ணியிருக்கேன். அது வந்து 4th ரோயில் இருக்குது. அந்த 4th ரோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோசெட் லீடர் U. அப்போ யூ தெரியும், W தெரியும். கேல்குலேட் V இஸ் த மோஸ்ட் லைக்லி கோட் வேர்ட் சென்ட். ஸோ அனுப்பப்பட்ட வேர்ட் V தான் அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சுக்கலாம். ஸோ அப்போ இதுதான் அந்த நம்ம இந்த மாதிரி செய்ய வேண்டிய ப்ராப்ளம்ஸ். ஸோ எக்ஸசைஸில் எதெல்லாம் ப்ராப்ளம் நீங்கள் பண்ணணுமோ அதை நான் நோட் பண்ணியிருக்கிறேன். எப்படி செய்யணுங்கிற ஹின்ஸையும் கொடுத்துருக்குறேன். ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இஃப் யூ ஹவ் எனி டவுட் யூ கேன் கான்டாக்ட் மீ. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.